Hello friends, welcome to our channel. 1100 square feet land ஏரியாவில் 1400 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் அமைஞ்சிருக்க நம்மளோட இந்த லக்ஸரி ஹவுஸ் அமைஞ்சிருக்க இடம் நம்மளோட வண்டலூர் மன்னிவாக்கத்துலங்க. 5 வீடு கொண்ட இந்த ப்ராஜெக்ட்டில் 2 வீடு புக் ஆயிடுச்சுங்க. இன்னும் 3 வீடு மட்டும்தான் இருக்குது. வீடை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரீ ஸ்பேஸ் இருக்குங்க. செடி கொடிலாம் வைக்கிறவங்களுக்கு தாராளமாக இருக்கும். பெரிய கார் பார்க்கிங், ஒரு பெரிய காரை தாராளமாக நிப்பாட்ட முடியும். ஸோ 1100 சதுரடின்றது கிட்டத்தட்ட அரை கிரவுண்டு லேண்ட் ஏரியா. 3 BHK DUPLEX ஹவுஸ், கீழே ஹால் பெட்ரூம் கிச்சன், மேலே 2 பெட்ரூம் 2 அட்டாச் ரெஸ்ட்ரூமும் இருக்குங்க. இந்த லக்ஸரி ஹவுஸ் அமைஞ்சிருக்க இடம் நம்மளோட மன்னிவாக்கம்ல பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் 15 டேஸில் ஹேண்ட் ஓவர் பண்ண போகிற இந்த ப்ராஜெக்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் 3 வீடு தான் இருக்குது. வந்து பாருங்கள், செம்ம லொக்கேஷனு. இப்போ நியூவாக ஓப்பன் பண்ண போகிற கிளாம்பாக்கம் மப்சல் டிப்போலேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கதாங்க நம்ம ப்ராஜெக்ட். ஸோ ரொம்பவே கம்மியான விலையில் கொடுக்குறோங்க. ப்ரைஸ் அண்ட் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். வரும்போது கான்டாக்ட் பண்ணிட்டு சைட் விசிட் வந்து பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அவர் சேனல்.